Hi everyone, welcome to my channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பிங்கி ரோஸ் கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி கிரேப்ஸ் வச்சு கிரேப் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். நான் இப்போ இதில் வந்து 150 கிராம் கிரேப்ஸ் எடுத்துருக்கேன். 2 கிளாஸ்க்கு ஜூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இப்படி வாஷ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிச்சு இதில் போட்டுக்கலாம். இதை நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லது இந்த ஜூஸு. லேடிஸ்க்கு வந்து இந்த ஜாயிண்ட் வலிக்கிறது, இடுப்பு வலிக்கிறது, கை கால் வலி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய ஹீமோகுளோபின் ஜாஸ்தி இருக்குது. அதனால் இது வந்து பிளட்டு நல்லா ஊறும். ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்கும். இது எல்லாருமே குடிக்கலாம், சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே. இதை இப்போ நம்ம உதுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை இன்னொரு டைமு நம்ம வாஷ் பண்ணிப்போம். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூனு நான் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கேன், நாட்டு சர்க்கரை. இதை நம்ம உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நாங்கள் சுகர் கம்மியாக குடிப்போன்றனால நான் 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1 கிளாஸு தண்ணி எடுத்துருக்கேன். நம்ம இதில் 1 கிளாஸ் தண்ணி போட்டுக்கோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நம்ம இதை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிப்போம். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதை வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்குவோம். கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வந்து பண்ணி குடிச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, இது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இதில் வந்து ஐஸ் வேணால் ஐஸ் போட்டுக்குங்க. நான் ஐஸ் சேர்க்கல, குளிர் நல்லா இருக்கிறதுனால ஐஸ் சேர்க்கல நான். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for watching.